ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சன் கண்ணூர் ப்ளஸ் ஸ்மால் கண்ணூர் வந்துட்டு பேர்டு சேல்ஸ்க்கு இருக்குது. டேம்டு பேர்டு வேணும்னாக்கா உங்களுக்கு சேல்ஸுக்கு சன் கண்ணூர் வந்து ஒரு 10 பீஸ் இருக்குது, 5 பேர். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இங்கே ஃபார்மில் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு இன்னொரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மில் இருக்குது. நம்பர் டிஸ்பிளேல போட்டிருக்கிறேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ வேணால் அனுப்பிச்சி விட்றேன். இந்த ஃபார்முக்கு இன்னும் எல்லாமே ஷிஃப்ட் பண்ணாததுனால கொஞ்சம் காலியாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஸ்மால் கண்ணூர் வேணும்னாக்கா ஹேண்ட் ஃபீட் பண்ணுற சிக்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ப்ரீடிங் பேர் வேணாலும் கிடைக்கும். அதே மாதிரி லெக்கு ரிங்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட வந்துட்டு. பேர்ட்ஸ்க்கு லெக் ரிங் கூட அவைலபிளாக இருக்குது. பிஞ்சஸ்லேருந்து பிடிச்சி நீங்கள் மக்காவை இருக்குது எந்த பேர்டு வேணாலும் லெக் ரிங் வேணால் நீங்கள் கேட்ட மாதிரி லெக் ரிங் வேணால் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். நம்மக்கிட்டே இருக்குது. வேணால் ஸ்டாக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். உங்களுக்கு சாம்பிள் வேணும்னா நம்பர் டிஸ்பிளேல போட்டுக்கிறேன், கால் பண்ணுங்கள். ஸ்மால் கண்ணூர் வந்துட்டு பாருங்கள், இங்கே வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணி இப்போ நான் வெளியில் ஏன் வச்சுருக்கிறேன்னாக்கா அந்த ப்ரைடு வந்து நான் எப்பவும் ஃப்ரீ ஃப்ளை ஈஸியாக பண்ண வைப்பேன். அதை பார்த்துட்டு இது வரணும்னு தான் விட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஸ்மால் கண்ணூர் வந்துட்டு பேர்டு நம்ம வந்துட்டு அந்த பேர்டு நம்மக்கிட்ட வர்றதை பார்த்துட்டு இந்த பேர்டு வெளியில் இருக்குதுன்னா இதுவும் அதே மாதிரி வரும். அதனால தான் நம்ம வந்து ட்ரைன் பண்ணோம். எப்பவுமே வந்துட்டு அந்த நான் டெய்லி வந்துட்டு இந்த மாதிரி தான் ஃபீடு கொடுக்கும்போது வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவேன். ஃப்ரீயாக விட்டு அதில் 4-5 ரவுண்ட் அப்படியே லென்த்தாக அடிச்சிச்சுனாக்கா அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மைண்டு. அந்த மாதிரி எனக்கு வந்து பேர்டு இது வரைக்கும் நம்மக்கிட்ட என்றைக்கும் மிஸ் ஆகவே இல்லை. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. என்கிட்ட அடல்ட் பேர்டு தான் இதெல்லாம். இது வந்துட்டு ஹேண்ட் ஃபீட் சிக்ஸ் வந்துட்டு 3 பேர் இருக்குது. இதில் வந்துட்டு 4 பீஸ் இருக்குது. இன்னும் 2 பீஸ் வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட் சைஸாக இருக்கிறதுனால ப்ரீடிங் பாக்ஸில் இருக்குது. அடல்ட்டு வேணும்னாலும் உங்களுக்கு வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பைனாப்பிள் இருக்குது, பிளாக் கேப் இருக்குது. பார்க்காதவங்க முன்னாடி போட்ட வீடியோவில் பாருங்கள். நம்மளுக்கு சேல்ஸ் பேர்டுங்கெல்லாம் இருக்குது. வேணுன்றவங்க நம்பர் டிஸ்பிளேல போட்டிருக்கிறேன், கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் ஹேண்ட் ஃபீட் சிக்ஸ் ஒரு பாருங்கள், ப்ளூ சீரியஸ் இருக்குது, எல்லோ ஷர்ட் இருக்குது. இதில் வீட்டில் இருக்கிறது 2 பைனாப்பிள் இருக்குது, ஹேண்ட் ஃபீட். இது அடல்ட்டெல்லாம் வந்து ஃபார்மில் இருக்குது. அது வேணும்னா கூட யார் வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், வீடியோ அனுப்பி வைக்கிறேன், ஃபோட்டோஸ் அனுப்பி வைக்கிறேன். எல்லாம் நல்ல க்ரோத்தாக இருக்கிற சிக்ஸ் தான். பைனாப்பிள் வேணாலும் இருக்குது, ப்ளூ சீரிஸ் இருக்குது, பிளாக் கேப் இருக்குது, அப்புறம் வந்துட்டு எல்லோ ஷேர்ட் இருக்குது. சன்கண்ணூர் ப்ரீடிங் பேர் வேணும்னாலும் கிடைக்கும், ஆன் டைம் பேர்டு வேணாலும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஒரு 3 days முன்னாடி வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் எல்லாம் போயிடுச்சு. இப்போ புதுசாக ஸ்டாக் வந்துருக்குது. கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடியோ அனுப்பி வைக்கிறேன். Okay friends, thanks for the watching. Thank you, bye bye.